இதானே பாருங்க கர்நாடிக் மாதிரி இப்படி போறது பேர் தான் என்னது டபுள் டக்கர் ஃபேன் அரீனா இது என்னன்னா டபுள் டக்கர் ஃபேன் பேர் என்னது பேரு மிச்சலா ஃபேன் கார் ஃபேன் கூலர் ஃபேன் எல்லாமே வாங்கி சோலார் ஃபேன் கூட வாங்கிக்கலாம் அதுதான் பா எங்க ஆர்டர் போட்டுருக்காங்க பாருங்க மிச்சல் சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஃபேனு தெரியல இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்மளுக்கு நம்ம ஸ்பீடு வச்சுக்கலாம் டால்பின் சொல்லி கொடுத்துருக்காங்க இது வந்து சார்ஜ் பின்னு நம்ம காரில் இது சொல்லிக்கலாம் அப்படி வச்சா கூட கொடுத்து இதுல என்ன எழுதிருக்குன்னு தெரியல ஓம் நம சிவாயா எழுதிருக்குன்னு நினைக்கிறேன் ஓம் நமச்சிவாய இது காரோட புலி காகா காகாச்ச காயா ஸ்டேரிங் கவருங்க இது நல்ல குவாலிட்டியா இருக்கு ஆனா அது ரேட்டுனா வந்துட்டு இதுல ஆட் பண்ணணும் எவ்வளோ கம்முலடா அப்படி காட்டணும்டா சீனக்க சீனக்க சீன சென் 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 சென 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 என்னடா இது என்னது கார் ஆம்ரெஸ்ட் என்னது பெஸ்ட்னா உதிரி பண்ணு இது பேர் ஆம்ரெஸ்ட் இது கீர் போடுற இடத்துல வந்துட்டு நம்ம மொபைல் ஃபோன்லாம் வச்சுக்கிட்டு இப்படி வரது நல்லா வச்சுக்கலாம் இருக்கும் இப்படி வச்சுக்கலாம் இப்படி வேணா வச்சுக்கலாம் போட்டு குத்திக்கலாம் கையெடுங்க இல்லப்பா பா கீழே தான் பெருசு போனோட அப்படியே வச்சு உள்ளார ஏதாவது வச்சுக்கலாம் நம்ம ஏதாவது தேவைப்படுறது ஸ்நாக்ஸ் கூட வச்சுக்கலாம் ஃபோன் வச்சுக்கலாம் மொபைலில் சார்ஜர் பின் கூட நம்ம வச்சுக்கலாம் பென்ட்ரைவ் வச்சுக்கலாம்